வணக்கம். நலம் புனைந்துரைத்தல் என்ற அதிகாரம் 112. அதில் 6வது குறள் 1116. மதியும் மடந்தை முகனும் அறியா பதியிற் கலங்கிய மீன். இந்த பார்த்திங்கன்னா, நட்சத்திரங்கள் சிதறி கிடக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வானத்தை பார்ப்போம், நம்ம காட்சி ஏதோ அங்கங்கே கிடக்குதுப்பா அப்படின்னு பார்ப்போம். நட்சத்திரங்கள் அப்படி கொட்டின மாதிரி இருக்கும். வள்ளுவர் பார்க்குறாரு. வள்ளுவர் காதலன் வடிவில். அப்போது அங்கே நிலவு நிற்கிது. வானத்தில் நிலவு அழகாக ஒளிவிட்டு கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த சிதறிய இந்த நட்சத்திரங்கள் விண்மீன்களை அவர் பார்க்கிறார். அவருக்கு ஒரு கற்பனை தோன்றுகிறது. இந்த விண்மீன்கள் பதியிற் கலங்கிய மீன் என்றார். அதாவது இந்த இடத்துல பதி அது இருக்கும் இடம், அதில் அப்படியே திகைச்சு அப்படியே சுற்றி கிடக்குது, சிதறி அப்படியே தூக்கி போட்ட மாதிரி. ஏன் அது அப்படின்னா, அங்கே அந்த அந்த வானத்தில் இருக்கிறது நிலவு எது, இல்லை இங்கே பெண் முகம் எது அப்படின்னு அந்த நட்சத்திர கூட்டத்தால் அதை தெரிவு செய்ய முடியலையா. அதனால் குழப்பத்தில் அப்படியே சிதறி கிடக்குதான் அந்த விண்மீன்கள். அப்போது தன்னுடைய காதலியனுடைய முகம் அந்த நிலவின் எழிலார்ந்த முகத்தை ஒப்பிட்டு அதை ரெண்டையும் ஒப்பிட்டு அந்த அழகி அவனுடைய காதல் அந்த காதலியுடைய அந்த எழிலார்ந்த முகத்தை எண்ணி எண்ணி வியக்கும் அந்த காதலன் தன்னுடைய அந்த குறிப்புகளை, அதாவது அழகு குறிப்புகளை அந்த நட்சத்திரங்கள் மீது ஏற்றி அவை இயற்கையாக கிடக்கின்ற நிலையை சிதறி கிடக்கும் நிலைகளாக அவன் எண்ணி பார்த்து கூறும் இந்த ஓமை இருக்கிறதே, மிக அற்புதமான ஓமை. உண்மையான காதல் இருக்கும் பொழுது அங்கே ரசனைகள் பெருகும் இல்லையா. அப்போ அந்த ரசனைகள் எப்படி உயிரூட்டப்பட்ட ரசனையாக வெளிப்படும். அதிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த காதலனுக்கும் காதலிக்கும் ஒரு அமிர்தமாய் இல்லையா, உயிருக்கு உரம் தரும் ஒரு உன்னதமாய் அந்த வார்த்தைகள் செயல்படும். இல்லை என்றால் அவை வெற்று வார்த்தைகள், அவை உயிரில்லா வார்த்தைகள். வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வெற்றாகக்கூடாது, மாறாக ஒருவர் மீது ஒருவர் பற்றாக வேண்டியதற்கான ஒரு களமாக வார்த்தை வீசல்கள் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த காதலன் மிக அழகாக வெளிப்படும் இந்த அற்புதமான குறட்பா. மதியும் மடந்தை முகனும் அறியா பதியிற் கலங்கிய மீன் என்ற இந்த குறள் எண்ணி வியக்கத்தக்க ஒன்று. இனிய நாளாக இதே வாழ்த்துக்கு நன்றி, வணக்கம்.